Hi, எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அபிநயா மதன்குமார். நான் ஒரு பீடியாட்ரிக் கன்சல்டன்ட். வெல்கம் டு டாக்டர் மாமிஸ் யூடியூப் சேனல். ஸோ எங்கள் யூடியூப் சேனலில் வாரம் உங்களுக்கு மெடிக்கல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு வரோம். நான் வந்து பீடியாட்ரிஷியன் அப்படின்றதுனால என்னோடய வீடியோஸ் எல்லாமே சைல்ட் க்ரோத், டெவலப்மெண்ட், வேக்சினேஷன், ஸோ இதை பற்றிலாம் இருக்கும். அண்ட் டாக்டர் ஐஸ்வர்யாவோட வீடியோஸ் எல்லாமே வந்து ஆப்ஸ்டெட்டிக்ஸ் அண்ட் ஃபர்டிலிட்டி பேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் கொடுங்க. ஸோ இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் வந்து குழந்தைங்களுக்கு அடிக்கடி வரக்கூடிய சளி இருமல் பற்றி தான். இது ரொம்ப காமன். ஸோ குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களை கம்பேர் பண்ணுறப்போ குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி இருமல் பிடிக்கும். ஸோ என்ன டயட் கொடுக்கலாம், எதனால் இந்த மாதிரி அடிக்கடி சளி இருமல் வருது, ஸோ இதுக்கான ரெமெடிஸ் எல்லாத்தையும் பற்றியும் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி சளி இருமல் வர்றது வந்து நார்மல் தான். ஸோ ஒரு குழந்தை ப்ரீ ஸ்கூல் இல்லைனா வந்து லெஸ் தென் 5 year old குழந்தை இருக்குது அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 8லேருந்து 10 வாட்டி அவங்களுக்கு சளி இருமல் வர்றது நார்மல். அதையும் மீறி அடிக்கடி வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பீடியாட்ரிஷியன் கிட்ட எவால்வேஷனுக்கு போகணும். ஸோ இது எதனால் வருது? மோஸ்ட் காமன் காசஸ் வந்து வைரஸ் தான். ஒரு சீசனலாக வரும் ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன். ஸோ ஒரு குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்துச்சு அப்படின்னா கடகடன்னு மற்ற எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அது ட்ராப்லெட்ஸ் மூலிமா ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் தான் மோஸ்ட் காமன் காஸ் ஃபார் கோல்ட் அண்ட் காஃப். இதுக்கு அடுத்த ரீசன் வந்து அலர்ஜி. ஸோ அலர்ஜி வந்து எதனால வேணால் இருக்கலாம். ஒரு டஸ்ட் அலர்ஜியாக இருக்கலாம், ஸ்மோக் அலர்ஜியாக இருக்கலாம், ஃபுட் அலர்ஜி. ஸோ அது எந்த ஒரு அலர்ஜினாலுமே சில குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கோல்ட் அண்ட் காஃப் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நீங்கள் வந்து ஒரு கோல்டு காஃப் ஒரு குழந்தைக்கு வருதுன்னா என்ன காரணம் அதை கண்டுபிடிச்சிட்டு அதை நம்ம ட்ரீட் பண்ணணும். ஸோ மோஸ்ட் காமன் காஸ் வந்து வைரல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ வைரஸஸ்னால வரக்கூடிய கோல்டு காஃப் வந்து மேக்ஸிமம் ஒரு 5 days இல்லைனா ஒரு 1 week வரைக்கும் அந்த எபிசோட் இருக்கும். சில குழந்தைங்களுக்கு வந்து 3 நாள்லேயே சரியாக போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. பட் ரொம்ப ரேரான சிச்சுவேஷன்ஸில் 1 month வரைக்கும் கூட குழந்தைங்க வந்து இருமிட்டே இருப்பாங்க. பட் சளி வந்து ஒரு 3 days 5 days சரியாக போயிடும். அந்த மூக்கு ஒழுகிறது, மூக்கு அடைப்பு, இதெல்லாம் ஒரு 3 நாள் 4 நாளில் சரியாயிடும். காஃப் வந்து கொஞ்சம் ப்ரொலாங்டாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து போஸ்ட் வைரல் இரிட்டன்ட் காஃப் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ இதையும் மீறி நெக்ஸ்ட் வந்து அலர்ஜி காஃப் அப்படி இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் ஃபேமிலியில் வந்து யாருக்காச்சும் அலர்ஜி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அண்ட் அலர்ஜன்ஸ் எதனால அலர்ஜி வருது அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சி அதை அவாய்ட் பண்ணாதான் இந்த கோல்டு காஃப் அடிக்கடி வரது வந்து நம்ம தவிர்க்க முடியும். பட் நிறைய பேரண்ட்ஸ் கேட்பாங்க, டாக்டர் என் குழந்தைக்கு வந்து அடிக்கடி சளி வருது, அடிக்கடி இருமிட்டே இருக்கான், இவனுக்கு ஏதாவது எதிர்ப்பு சக்தி ப்ராப்ளமாக இருக்குமா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த எதிர்ப்பு சக்தி குறைபாடு இது வந்து மெடிக்கலாக நம்ம வந்து இம்யூனோடெஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லுவோம். பட் இம்யூனோடெஃபிஷியன்சி வந்து ரொம்ப ரேர். ஒரு 100 குழந்தைங்க இருந்தாங்கன்னா 5லேருந்து 6 குழந்தைங்களுக்கு மட்டும்தான் ரியல் இம்யூனோடெஃபிஷியன்சி இருக்குது. மற்ற குழந்தைங்க எல்லாருக்குமே எய்தர் ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனாலையும் இல்லைனா அலர்ஜினாலையும் தான் கோல்டு காஃப் வரும். பட் பேரண்ட்ஸாக நீங்கள் ஒரு சில வார்னிங் சைன்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா இம்யூனோடெஃபிஷியன்சியாக இருக்கலாம். ஸோ அதுக்கு எப்போ எவால்வேஷன் பண்ணணும்னு சில வார்னிங் சைன்ஸ் மட்டும் இருக்குது. அதை மட்டும் நான் லிஸ்ட் பண்ணுறேன், அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த இம்யூனோடெஃபிஷியன்சிக்கு நம்ம எப்போ எவால்வேட் பண்ணணும்? ஒரு 5 வார்னிங் சைன்ஸ் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட், ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்தில் 4 வாட்டிக்கு மேலே 4 or more இயர் இன்ஃபெக்ஷன்ஸ், ஸோ காதுலேருந்து சீழ் வடிகிறது வந்து அடிக்கடி வந்துட்டுருக்கு. 4 எபிசோட்ஸ்க்கு மேலே வந்துச்சுன்னா டெஃபினெட்லி இம்யூனோடெஃபிஷியன்சி எவால்வேஷன் பண்ணணும். அதே மாதிரி சைனஸ் இன்ஃபெக்ஷன்ஸ், சின்ன குழந்தைங்களுக்கு சைனஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் 2 எபிசோட்ஸ்க்கு மேலே ஒரு வருஷத்தில் வருது. இல்லைனா நிமோனியா, அதாவது நெஞ்சு சளி பிடிச்சி குழந்தை வந்து ரொம்ப ப்ரீதிங்கே ப்ராப்ளம் இருக்கும், பிரெத்லெஸ் ஆகிடுவாங்க, இழப்பு வாங்கிட்டு இருக்கும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ரீதிங் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் தான் சிம்டம்ஸ் ஆஃப் நிமோனியா. ஸோ 2 or more எபிசோட்ஸ் ஆஃப் நிமோனியா in 1 year, இந்த ஏதோ வார்னிங் சைன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எவால்வேஷன் பண்ணணும். அதே மாதிரி ரெக்கரண்ட்டாக இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஃபெயிலியர் டு த்ரைவ் இருக்கும். அதாவது அந்த ஏஜுக்கு உண்டான ஹைட்டோ வெயிட்டோ அந்த குழந்தைங்க வந்து அச்சீவ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஃபெயிலியர் டு த்ரைவ் இன் எனி சைல்ட் வில் வாரண்ட் இம்யூனோடெஃபிஷியன்சி ஒர்க்அப். அது மட்டும் இல்லாமல் சில குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ தோல் மேல்புறமாக இல்லை, ரொம்ப டீப் இன்ஃபெக்ஷன்ஸ், சீல் கட்டி மாதிரி வந்து அந்த சீல் உடஞ்சி அதனால ப்ராப்ளம், ரொம்ப டீப் சீட்டட் ஆப்சஸஸ், ஆர்கன் அதாவது நம்ம அப்டமினல் ஆர்கனோ ஏதாவது ஒரு ஆர்கனில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். ஸோ இந்த சிவியரான இன்ஃபெக்ஷன்ஸ்க்கும் நம்ம இம்யூனோடெஃபிஷியன்சி ஒர்க்அப் பண்ணணும். ஸோ இது இல்லாமல் உங்கள் குழந்தைங்க வந்து நார்மலாக ஒரு கோல்டு வருது, அதுக்கு வந்து ஒரு 1 week கஷ்டப்படுறாங்க, அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகிடுறாங்க அப்படின்னா நத்திங் டு வரி. நீங்கள் வந்து என்ன சிம்டமேட்டிக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு உங்கள் பீடியாட்ரிஷியன் சொல்கிறாங்களோ அது மட்டும் கொடுத்தாலே போதும். இன்னொரு காமனாக பேரண்ட்ஸ் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, குழந்தைக்கு ஒரு சளியோ இருமலோ இருக்கும்போது
வரும்போது ஓவர் த கவுண்டர் அவங்களாவே வந்து ஃபார்மசிக்கு போய் ஒரு மெடிசன் வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் வரும்போதே ஒரு 4 மருந்தோட ஓபிடிக்கு வருவாங்க. ஸோ இந்த மருந்து வந்து நாங்கள் ஸ்னீசிங்க்கு கொடுக்குறோம், இந்த மருந்து வந்து சளி ஒழுகிறதுக்கு கொடுக்குறோம், இது வந்து மூக்கடைப்புக்கு கொடுக்குறோம், இது இருமலுக்கு கொடுக்குறோன்னு 4 டிஃப்ரெண்ட் மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. பட் நம்ம வந்து பிராண்ட் நேம் ஆர் அந்த பேக்கேஜ் தான் வேறு, பட் உள்ளுக்குள்ளே இருக்க மெடிசன் வந்து எசென்ஷியலி அது வந்து ஒன்றா தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபார்மசிஸ்ட் கிட்ட போய் வாங்குறப்போ அவங்க இதை சொல்லவே மாட்டாங்க. அண்ட் ரொம்ப சின்ன குழந்தைக்கு வந்து நம்ம இந்த மாதிரி காஃப் மெடிசன்ஸோ இல்லைனா வந்து இந்த ஆன்டிஹிஸ்டமின்ஸ் கொடுக்குறப்போ டோசிங் தெரியாது. ஸோ ஓவர் டோசிங் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப குழந்தை அப்படியே ஸ்லீப்பி ஆகிடும், ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, டிஸ்ஓரியன்டட் ஆகிடுவாங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கோல்டு காஃப்க்கு தயவு செஞ்சு செல்ஃப் மெடிக்கேட் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வந்து என்னென்ன மெடிசன்ஸ் அண்ட் என்னென்ன டயட் வந்து கோல்டு காஃப் எபிசோடில் கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு குழந்தைக்கு கோல்டு காஃப் எபிசோட் இருக்கப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்ன டயட் கொடுக்கணும், இதுதான் காமனான பேரண்ட்ஸோட டவுட். ஸோ நார்மலாக குழந்தை வந்து என்ன டயட் ஃபாலோ பண்ணுமோ அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். பிரெஸ்ட் ஃபீடிங் சில்ட்ரன் இருந்தால் பிரெஸ்ட் ஃபீடிங் கண்டினியூ பண்ணுங்கள். பால் வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம், வெதன்னு பால், வார்ம் மில்க் கண்டிப்பாக கொடுக்கலாம். இது வந்து ஒரு காமன் மித், சளி பிடிக்கிறப்போ பால் கொடுத்தா இன்னும் வந்து மியூக்கஸ் கன்ஜெஷன் அதிகமாகிடும் அப்படின்றது. பட் அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் வந்து டர்மரிக் மில்க், கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் பெப்பர் போட்டு தாராளமாக நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து என்ன உணவு நம்ம கொடுத்தாலும் அது வந்து வார்மாக இருக்கணும், வெதன்னு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அண்ட் நிறைய வார்ம் ஃப்ளூயிட்ஸாக கொடுங்க. சுடு தண்ணி வச்சு கொடுக்கறது, குழந்தைக்கு வந்து வார்ம் சூப், கஞ்சி, இந்த மாதிரி நல்ல எல்லாமே வந்து வெதன்னு கொடுங்க. பிகாஸ் ஒன்ஸ் அந்த கோல்ட் காஃப் செட்டில் ஆயிடுச்சு அந்த ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப த்ரோட் வந்து இரிட்டேஷன் இருக்கும். ஸோ குழந்தைங்க முழுங்குறப்போ ரிஃப்ளெக்ஸ் காஃப் வந்துகிட்டே இருக்கும். ஸோ மெயினாக அந்த த்ரோட் வந்து நம்ம மாய்ஸ்சரைஸ்டாகவே வச்சுருக்கணும். ஸோ அதனால தான் வார்ம் ஃபுட் வந்து ரொம்ப முக்கியம். நிறைய வார்ம் ஃப்ளூயிட்ஸ் வந்து குடிக்க என்கரேஜ் பண்ணுங்கள். தண்ணி வெதன்னு குடிக்க என்கரேஜ் பண்ணுங்கள். பட் இது ரொம்ப கஷ்டம். சின்ன குழந்தைங்க வந்து சுடு தண்ணி கொடுத்தா குடிக்கவே மாட்டாங்க. இது ரொம்ப காமனாக பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க. பட் அதுக்கு வந்து ஒரு சின்ன டிப் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணலான்னா, வார்ம் வாட்டரில் ஒரு ஸ்பூன் ஆஃப் ஹனி, தேன் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். பட் இது வந்து ஒன்லி ஆஃப்டர் 1 இயர், 1 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு மட்டும்தான் தேன் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். தேன் வந்து என்ன கேட்டால் இட்ஸ் அ பெஸ்ட் மெடிசன் ஃபார் காஃப். ஸோ எய்தர் தேன் வந்து வார்ம் வாட்டரோட மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் ஆஃப் தேன் நீங்கள் வந்து 3 வேளை குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ தேன் வந்து என்ன பண்ணணும்னா த்ரோட் வந்து நல்ல சூதனிங் பண்ணிவிடும். அந்த ட்ரை இரிட்டண்ட்டாக ஆகி காஃப் வந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா. ஸோ இந்த த்ரோட் இரிட்டேஷனை வந்து அது கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். தாராளமாக பால் கொடுக்கலாம். அண்ட் அதே மாதிரி ஃப்ரூட்ஸ், ஸோ கோல்டு அந்த எபிசோட் இருக்கிறப்போ வாழைப்பழம் கொடுக்கலாமா, மற்ற ஃப்ரூட்ஸ்லாம் கொடுக்கலாமான்னு கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக கொடுக்கலாம். பட் ஒன்லி இஃப் யுவர் சைல்டு டசன்ட் ஹேவ் அலர்ஜி, இந்த மாதிரி பழங்கள் ஏற்கனவே குழந்தை சாப்பிட்டுட்டு இருக்கு, அதுக்கு எந்த அலர்ஜியும் வரலன்னா கண்டிப்பாக நீங்கள் கோல்டு காஃப் எபிசோட் அப்போவும் வாழைப்பழம் எந்த ஒரு ஃப்ரூட்ஸும் கொடுக்கலாம். பட் இட் ஷுட் பி இன் மாடரேஷன். முடிஞ்ச வரைக்கும் நல்ல வார்ம் ஃபுட், வார்ம் ஃப்ளூயிட்ஸ் அதில் வந்து நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா வந்து எந்த ஒரு குழந்தைக்கும் கோல்டு வந்துருச்சு, காஃப் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து நேசல் பிளாக், மூக்கை வந்து நல்லா அடைச்சிருக்கும், ஒரு சென்ஸ் ஆஃப் ஸ்மெல்லே இருக்காது. ஸோ வாசனை வரல அப்படின்னா குழந்தைங்க வந்து ஃபுட் ரெஃப்யூசல் வந்து ரொம்ப காமன் தான். ஸோ அதனால் வந்து ஃப்ரீக்வெண்ட் ஃபீடிங், ஸோ அப்பப்போ வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கொடுத்துட்டே இருங்க, ஸ்மால் அமௌண்ட்டில் கொடுங்க, அது ரொம்ப முக்கியம். அண்ட் த ஒன்லி அண்ட் பெஸ்ட் மெடிசன் டியூரிங் அ கோல்டு எபிசோட் அப்படின்னா நேசல் ட்ராப்ஸ் தான். ஸோ இந்த மூக்கடைப்பை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணணும். பிகாஸ் நேசல் செக்ரீஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா குழந்தைங்க வந்து தூங்க முடியாது, ஸோ இருமிட்டே இருப்பாங்க. அண்ட் அகைன் அந்த செக்ரீஷன்ஸ் வந்து த்ரோட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னா ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஸோ அதனால ஜஸ்ட் சலைன் நேசல் ட்ராப்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ சலைன் நேசல் ட்ராப்ஸ் வந்து மல்டிபிள் டைம்ஸ் அ டே, நிறைய வாட்டி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ எவ்ரி 4 hours, எவ்ரி 6 hours கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். செக்ரீஷன்ஸ் கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னா குழந்தைங்க வந்து தூங்குறதுக்கும் அவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, சாப்பிட்றதுலையும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ நேசல் ட்ராப்ஸ் யூ கேன் யூஸ், பட் சலைன் நேசல் ட்ராப்ஸாக சூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். திஸ் இஸ் த ஒன்லி மெடிசன் தட் நீங்கள் வந்து ஓவர் த கவுண்டர் ஒரு ஃபார்மசியில் போய் வாங்கலாம். மற்ற எந்த மெடிசன்ஸும் ப்ளீஸ் நீங்கள் வித்தவுட் எனி ப்ரிஸ்கிரிப்ஷன் நீங்கள் வாங்கவே கூடாது. நெக்ஸ்ட் வந்து காஃப் சிரப்ஸ் பற்றி மெயினாக சொல்லணும். ஸோ நிறைய இருமல் மருந்து இருக்குது, நிறைய டைப்ஸ் இருக்குது, நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. இது வந்து ரொம்ப காமனாக வந்து பேரண்ட்ஸே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பட் மோஸ்ட் ஆஃப் த காஃப் சிரப்ஸில் வந்து இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூவன்ஸ் பார்த்தீங்கன்னா பிரெயினோட காஃப் சென்டரில் போய் ஆக்ட் பண்ணும். ஸோ அந்த காஃப் சென்டரில் போய் ஆக்ட் பண்ணுறப்போ இட் சப்ரஸஸ் த காஃப், அதாவது இருமலை வந்து குறைக்கும். பட் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, காஃப் வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் ரெஸ்பான்ஸ். ஸோ எப்படி வந்து ஒரு குழந்தை படுக்கிறப்போ அந்த நேசல் செக்ரீஷன்ஸ் எல்லாம் தொண்டைக்கு இறங்கும். ஸோ அப்போ வந்து ரிஃப்ளெக்ஸாக குழந்தை வந்து காஃப் பண்ணும். ஏன் இரும்புது, டு
ரிமூவ் ஆல் த செக்ரீஷன்ஸ், அந்த தொண்டையில் இருக்கிற செக்ரீஷன்ஸ் எல்லாத்தையுமே வெளியில் கொண்டு வரதுக்காக குழந்தை வந்து இருமல் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நம்ம வந்து ஒன்ஸ் காஃப் சிரப் கொடுத்து இந்த ஸ்டிமுலஸே வந்து கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னா தட் இஸ் கோயிங் டு பி டேஞ்சரஸ். அந்த செக்ரீஷன்ஸ் எல்லாமே வந்து லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்டுக்கு போகலாம், இல்லை குழந்தை முழுங்கிடும். ஸோ இது வந்து ப்ராப்ளமேட்டிக்காக ஆகிடும். ஸோ காஃப் சிரப்ஸ் வந்து நீங்கள் அன்லெஸ் ப்ரிஸ்கிரைப் பை யுவர் பீடியாட்ரிஷியன் நீங்கள் வந்து நீங்களாவே ஸ்டார்ட் பண்ணாதீங்க. அண்ட் டாக்டர்ஸுமே மோஸ்ட்லி நாங்கள் வந்து ஒரு 2 to 3 days மேக்ஸிமம் கொடுப்போம். அண்ட் டோசிங் வந்து என்ன ஸ்பெசிஃபை பண்ணுறோமோ அது கொடுத்தாலே போதும். ஒரு 5 நாள் குழந்தை வந்து 1 மாதமாக இருமிட்டு இருக்கான்னு சொல்லி 1 month வந்து காஃப் சிரப்ஸ் கொடுத்தவங்களாம் இருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் மெயினாக அவாய்ட் பண்ணிக்கணும். கரெக்டான டோசிங்கில் மட்டும் கொடுங்க. தட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் வந்து ஸ்டீம் இன்ஹலேஷன். ஸோ ஆவி பிடிக்கலாமான்னு கேட்பாங்க. தாராளமாக பண்ணலாம். நார்மல் வாட்டர் வச்சு ஸ்டீம் இன்ஹலேஷனே பண்ணலாம். நோ நீட் டு ஆட் எனிதிங் இன் தட். அண்ட் ஃபார் யங்கர் சில்ட்ரன், ஒரு 1 வயசு குழந்தையோ 2 வயசு குழந்தைக்கோ ஸ்டீம் இன்ஹலேஷன் நம்ம கொடுக்குறப்ப வி ஷுட் பி வெரி கேர்ஃபுல். பிகாஸ் அந்த ஹாட் வாட்டர் ஸ்பில்லேஜ் இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குது. ஸோ மேக் ஷுர் அதெல்லாம் நீங்கள் டேக்கிள் பண்ண முடியும்னா ஸ்டீம் இன்ஹலேஷன் தாராளமாக கொடுக்கலாம். ஒன் மோர் ப்ராப்ளம் வித் த ஸ்டீம் இஸ், நிறைய ஸ்டீம் வரும்போது இனிஷியலாக வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். நல்ல நேசல் கேவிட்டிஸ் எல்லாம் ஓப்பன் ஆகிட்டு ஒரு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் இருக்க மாதிரி இருக்கும். பட் ப்ரொலாங்டாக ஒரு 5 minutesக்கு மேலே நம்ம ஸ்டீம் இன்ஹேல் பண்ணுறப்போ அந்த ட்ரை ஹீட், ஸோ அதில் வரக்கூடிய ஹீட் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஸோ நேசல் கேவிட்டிஸ் வந்து ட்ரை பண்ணிடும். ஸோ அதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ ஸ்டீம் இன்ஹலேஷன் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா ஒரு 1 to 2 minutes பண்ணாலே போதும். ரொம்ப எக்ஸசிவ் ஸ்டீமோட பண்ண வேண்டாம். அண்ட் அகைன் ஹியூமிடிஃபையர்ஸ் ஆர் அவைலபிள். ஸோ ஹியூமிடிஃபையர்ஸ்லேருந்து வரக்கூடிய ஸ்டீம் வந்து இட்ஸ் கோயிங் டு பி மாய்ஸ்ட். ஸோ அது வந்து உங்களோட நேசல் கேவிட்டி ட்ரைனஸ் எதுவுமே காஸ் பண்ணாது. ஸோ யூ கேன் ட்ரை தட். உங்களுக்கு வந்து ஏரியாவில் கிடைக்குதுன்னா டெஃபினெட்லி யூ கேன் பை ஹியூமிடிஃபையர்ஸ் அண்ட் ட்ரை தட். அண்ட் ஸ்டீம் இன்ஹலேஷன் வந்து அலர்ஜிக் ஆர் ஆஸ்மேட்டிக் இண்டிவிஜுவல்ஸ் பண்ணுறப்போ ரொம்ப ரிஃப்ளெக்ஸ் காஃப் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்ஃபெக்ஷியஸ் காஃப் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஸ்டீம் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் வீட்டில் வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள். டோன்ட் ட்ரை டு செல்ஃப் மெடிகேட் யுவர் சைல்ட் ஃபார் கோல்ட் அண்ட் காஃப். ஒரு 5 days to 7 days வந்து பேபிஸ்க்கு வந்து சிம்டமேட்டிக்காக நம்ம ட்ரீட் பண்ணாலே they'll come out of it. ஸோ மோஸ்ட் ஆஃப் த queries என்கிட்ட பேரண்ட்ஸ் ரெகுலராக கேட்குறதுக்கு எல்லாமே நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த டாப்பிக்கில் வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா டெஃபினெட்லி யூ கேன் ஆஸ்க் மீ இன் கமெண்ட். ஐ வில் பி ஹாப்பி டு ஆன்சர் தட். ஸோ வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.